எல்லாருக்கும் ஹாய், வெல்கம் டு அபியின் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல கோல்டு இருக்கிற டைமில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அதை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது மூலமாக சளியை க்யூர் பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 1 டம்ளர் பால் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் நல்லா கொதிக்க காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் கூட நம்ம இன்றைக்கி ஒரு சில பொருள் சேர்க்குறதால தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். சளி பிடிக்க போகுது அப்படிங்கிறப்ப ஆரம்பத்தில் இந்த மாதிரி நம்ம பால் எடுத்துக்கிறதால அதை தடுக்க முடியும். 1.5 டேபிள் ஸ்பூன் போல் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். 1 பிஞ்ச் பெப்பர் பவுடர், அதே அளவு 1 பிஞ்ச் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இந்த ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் ஹனியோ இல்லை பனங்கல்கண்டோ சேர்த்து இந்த பால் குடிக்கலாம். இந்த மிளகு மஞ்சள் தூள் போட்டு பால் குடிக்கிறப்ப நமக்கு சளியிலேருந்து ஒரு நல்ல ரெமெடி கிடைக்கும். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணிடலாம். பால் நல்லா கொதிக்க இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் மிளகுல இருக்கக்கூடிய அந்த காரம் அப்படியே பாலில் இறங்கும். நம்ம இந்த மாதிரி வெதுவெதுப்பான பாலில் மிளகு மஞ்சள் தூள் சேர்த்து குடிக்கிறப்ப த்ரோட்டில் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா அது உடனே க்யூர் ஆயிரும். நமக்கு சளி பிடிக்க போகுதுன்னா முன்னாடியே தெரியும். தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சிட்டே இருக்கும், லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நார்மலாக இருக்கிறதுலேருந்து. அப்படி பிடிக்க போகுதுன்னு ஃபீல் பண்ணுறப்ப இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மிளகு மஞ்சள் தூள் வச்சு டக்குன்னு பால் கலந்து குடிச்சிட்டோன்னா நல்ல ரெமெடி கிடைக்கும். இது வாரத்தில் ஜென்ரலாகவே 1 நாளோ இல்லை 2 நாளோ எடுத்துக்கிட்டோன்னா சளி பிடிக்கிறத நம்ம முன்கூட்டியே அவாய்ட் பண்ணிக்க முடியும். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பால் நல்லா வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கிறப்ப நம்ம குடிச்சிடணும். நல்ல தொண்டைக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும் இந்த மாதிரி பால் குடிக்கிறப்ப. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சளி பிடிக்கிற டைமில் இந்த பால் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். தடுமம் பிடிச்சி மூக்கில் தனித்தனியாக ஊற்றிட்டுருக்கோம். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த பால் ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம் எடுத்துட்டோன்னா சீக்கிரத்தில் ரெக்கவர் ஆகி வந்துடலாம். நார்மலாக இருக்கவங்க கூட வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் இந்த பால் குடிக்கலாம். ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. பாருங்கள், நம்ம மஞ்சள் தூள் மிளகு சேர்க்குறப்ப பால் லைட்டாக எல்லோயிஷாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, ரெஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதோட சாரெல்லாம் நல்லா பாலில் இறங்கி வரும். அப்படி இருக்கப்போ கொஞ்சம் பாலுமே நமக்கு காட்டமாக இருக்கும். இந்த மாதிரி குடித்தோன்னா நல்ல ரெமெடி கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த மிளகுத்தூள் எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம் அடுத்ததாக. அதுக்கு தேவையான பொருள் 2 தான், மிளகு சீரகம், அவ்வளோதான். இதோட ரேஷியோ, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ப்ரிசர்வ் பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை எண்ட் வரை பாருங்கள். மிளகு நம்ம நார்மலாக ரசத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம், அதே கருப்பு மிளகு தான் நான் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கிட்டு இதில் குப்பை எதுவுமே இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இது 1 கப் மிளகு 100 கிராம். ஒரு சிலர் வெறுமனே மிளகு மாத்திரம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்குவாங்க, அதை பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி மிளகு மாத்திரம் பவுடர் பண்ணி வைக்காமல் கொஞ்சமாக அது கூட சீரகம் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சோன்னா இதை மல்டிபர்பஸ் யூசேஜுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த விதத்தில் இந்த பொடி யூஸ் பண்ணலாங்கிறதும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஜஸ்ட் பாலில் மிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு மாத்திரம் இல்லை, நிறைய வகைகளில் இந்த பொடி நமக்கு யூஸ் ஆகும். ஒரு டைம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது 100 கிராம் 1 கப் மிளகு. இந்த மிளகுக்கு நம்ம 1/4 கப் சீரகம் எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம சீரகம் ஆட் பண்ணுறதால எந்த விதத்துலேயும் நமக்கு மிளகோட காட்டம் குறையாது. இதை ஜஸ்ட் டைரெக்டாக அப்படியே பவுடர் பண்ணால் நல்லா ஸ்மெல் இருக்காது. அதனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி பவுடர் பண்ணிக்க போகிறோம். நான் 1 பிஞ்ச் பாலில் மிளகுத்தூள் கலந்தேன் பார்த்திங்களா, அது மிளகு சீரகம் ரெண்டுமே சேர்த்து அரைச்ச பொடி தான். எந்த விதத்துலேயும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஒரு எம்டி பேன் வச்சுருக்கேன், இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, வெறும் ட்ரை பேன் தான். இதில் நம்ம இப்போ மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மிளகு பொரிஞ்சு வரும். கருகிராமல் பக்கத்துலேயே நின்று நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகு நமக்கு பாப்பப் ஆகும், 1-2மா வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் சீரகம் ஆட் பண்ணால் போதும். அது வரை இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஜென்ரலாகவே மிளகு நம்ம உடம்புல இருக்க பேட் கொலஸ்ட்ரால்ஸ்லாம் பர்ன் பண்ணும், த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் க்யூர் பண்ணும். ஏதாவது பூச்சிக்கடி அந்த மாதிரி டைமில் 2 மிளகு எடுத்து சாப்பிட்டா போதும்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் மிளகுல நிறைய இருக்குது. அது கரெக்டான ரேஷியோவில் நம்ம எடுத்துக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இந்த மிளகு நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பாப்பப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகோட கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சீரகம் சேர்த்துக்கலாம்.
சீரகம் வறுபடணுங்கிறது கிடையாது. அந்த ஹாட் பேனில் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தாலே சீரகத்தில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும். இது அடுப்பிலே இருக்கிறப்ப கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃப்ளேமோட ஹீட்டில் லைட்டாக ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அந்த ஹீட் இருக்கும். அதனால் இம்மீடியட்டாக எடுத்து இறக்கி வச்சுருங்க. இந்த பொடி ப்ரிப்பேர் பண்ணுறது முக்கியம் இல்லை, அது கரெக்டான பதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சா நமக்கு ஒரு அவசரமான டைமில் கை கொடுக்கும். இது ஆறட்டும், நல்லா இந்த பேன்லேயே இருக்கட்டும். இந்த சூட்லேயே ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் ஈரப்பதம் இருந்ததுன்னா அது கூட போயிடும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஜாருக்கு மாற்றிட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. எந்த விதமான சூடும் இதில் கிடையாது. இப்போ இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது, ஜாரில் ஒரு ட்ராப் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக மூடி மிக்ஸி ஜார் எல்லாமே துடைச்சி வச்சுக்கோங்க. அப்படி தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு ஆமை புத்தாப்பில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி வந்துடும். ரொம்ப நாள் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 1-2மா நமக்கு சூப்பராக பவுடர் பண்ணியாச்சு. இது மிக்ஸி ஜார் ஓப்பன் பண்ணுறப்பே அவ்வளோ நெடி மூக்கில் ஏறும், நல்ல தும்மல் வரும். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான பவுடர். இந்த பவுடர் நமக்கு வெளியில் இருக்கிறப்பயே 2 மந்த்ஸ் வரை நல்லாயிருக்கும். ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோன்னா 6 மந்த்ஸ் வரை நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் போகாமல். எடுத்துகிட்டு இமீடியட்டாக அந்த கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸ்மெல் போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அப் டு 6 மந்த்ஸ் வரையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம மல்டிபர்பஸ் யூசேஜ்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். எந்தெந்த விதத்தில் யூஸ் ஆகும்னா, நம்ம ரசம் பண்ணுறோம், ரசப்பொடி தீந்துருச்சுன்னா அந்த மாதிரி டயத்தில் இது ஒரு 1/2 டீஸ்பூன் இந்த மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரி பண்ணுறப்ப பெப்பர் பவுடருக்கு பதிலாக இந்த மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒர்க்கிங் விமனாக இருந்தால் வெரைட்டி ரைஸ் பண்ணுறப்ப மிளகு சீரக சாதம் செய்கிறதுக்கு இந்த பொடி யூஸ் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை, காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை, மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை, சிக்கன் பெப்பர் ஃப்ரை, இதெல்லாம் எந்த விதமான பெப்பர் ஃப்ரை பண்ணாலும் இந்த பொடி ஒரு 1 டீஸ்பூன் போட்டோன்னா நல்லா காரமாக இருக்கும். அந்த மிளகோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அப்பப்போ பெப்பரை க்ரஷ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய தேவை இருக்காது. டக்குன்னு எடுத்து இந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மிளகு மஞ்சள் தூள் போட்ட பாலை சளி இருக்கிற டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரெக்கவரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அபியின் உலகம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.